ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் சுமோ. நம்ம தென்காசியில் நிறைய பேருக்கு பொக்கே கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. நம்ம தென்காசியில் எப்போ வந்தாலும் பொக்கே வாங்கிக்கிடலாம். வாங்கக்கூடிய ஒரே இடம் சுமோ ஃப்ளவர் தென்காசி தான். நீங்கள் பொக்கே பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. வெறும் சிங்கிள் ரோஸில் இருந்தே நம்ம பொக்கே போட்டு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, ரோஸ் மட்டும் இல்லாமல் சாக்லேட்டு, டெடிபேரு, ஜிமிக்கி கம்மல், பேஸ்கட், உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கிருஷ்ணா பேக்கரி, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் இருக்குது. நீங்கள் நேர்லையோ இல்லை ஃபோன் பண்ணி கூட சொல்லலாம். இல்லை ஃப்ளவர் அங்கே நேரில் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கடைக்கு வந்து நேரில் ஃப்ளவராக பார்த்துக்கலாம். என்ன கலர், எல்லா கலர்லையும் நாங்கள் ஃப்ளவர் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலரில். இல்லை வந்து வாங்க முடியலை அப்படின்னாலும் டோர் டெலிவரியும் பண்ணுறோம். எப்போ என்ன 24 ஹவர்ஸ் எப்போ சொன்னாலும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.